ஆமாம் சார். நம்ம எதுக்குன்னா பேசன் எப்படி ஃபஸ்ட் ஆகி எடுத்துருக்காங்க, அப்புறம் உங்கள் வீட்டில் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. வலிக்காது சொல்லுங்கள். அப்புறம் சொன்னதுனால கல் மாதிரி அதுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணுறதும் கிடையாது. அந்த அளவுக்கு கையாது கை பிடிக்க முடியுமா? அதில் வைக்க முடியுங்க. கழுத்தில் இந்த ஒரு கை இருக்கும். ஃப்ரீயாக வச்சுங்களா? நீங்கள் நல்லா பாருங்கள். ஸ்டடியாக நல்லா ஃப்ரீயாக ஸ்டடியாக ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. இது வைக்க முடியலையா? அப்படி பேசுங்க. ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. அவ்வளோ சவுண்ட் கிடைச்சியா? அவ்வளோதான். இப்போ என்ன அவ்வளோதான். அவ்வளோதான். இதே மாதிரி இதே இது ஆப்ரேஷன் பண்ணிடுச்சு இல்லையா? அதனால நீங்கள் இங்கே வந்து இவ்வளோதான். நான் அவங்களே சொல்லியிருப்பாங்க, இவ்வளோதான் மூமெண்ட் ஆகும், இவ்வளோதான் வரும், இதுக்கப்புறம் போகாது. இல்லை அது மாதிரி அந்த தெருவில் ரொம்ப ஹாஸ்பிட்டலில் ரொம்ப இது பண்ணுறாங்க. அதே ஃபர்ஸ்ட் டைம் பண்ணி சரியில்லை. ஓகே, அதுதான் ரெண்டாவது டைம் பண்ணிக்கிட்டியா? காலுக்கு மேலே வைங்க. அப்படி இல்லை, அந்த சைடு காலவே இந்த காலவே ஸ்ட்ரைட்டா அப்படி கை வச்சுக்கோ. அப்படி பாருங்க. ஃபுல்லாக ரிலீஸ் ஆச்சு இல்லையா? நல்லா அடிக்கடி தலைவலி பண்ணுறாங்க. அப்படிங்களா? ஓகே, மாடி ஃப்ரீயாக வச்சுருக்கேன். ஃப்ரீயாக சரியாயிடும். ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் தலைவலிலாம் வராது. சரிங்களா? இந்த சைடு திரும்புங்களா? அந்த சைடு அந்த திரும்ப பயப்பட தேவையே இல்லை. ஃப்ரீயா இருக்கு. அதுதான் செக் பாருங்க. இப்படி இந்த சைடு என்ன பார்க்கலாம். ஃப்ரீயா இந்த கை பிடிச்சிக்கணும். இங்கே பிடிச்சிக்கணும். கை அப்படியே பிடிச்சிங்க. அவ்வளோதான். சரிங்களா? இதுக்கப்புறம் பேக் பெயினும் உங்களுக்கு வராது. இது நேரம் பண்ணுங்க. பார்த்தீங்களா? இதனால தான் பேக் பெயின். இது இதுதான் இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு இதே இருக்கு. என்ன பண்ணீங்கன்னா இந்த சைடு போடுங்க. அதான் கேட்பாங்க. அங்கே கராடி நேரப்படுத்துங்க. இது சொல்லலாம். அவ்வளோதான்.
அது பிடிக்குமா? இது எத்தனை நாள் இருக்கு உங்களுக்கு பாப்பா டெலிவரிக்கு அப்புறம் இந்த பேக் பெயின் இல்லையா? அதே மாதிரி சொல்லுங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. அவ்வளோதான். இந்த கால் நடந்து தூக்குங்க. ஓகே, இந்த கால் கீழே வைங்க. லெஃப்ட் தூக்குங்க. தூக்குங்க. ஓகே, ரைட் தூக்குங்க. கால் தூக்கம் ஃப்ரீயாக இருக்கியா? ரெண்டு கால் ஃப்ரீயாக இருக்கியா? லெஃப்ட் தூக்குங்க. ஓகே, இப்போ பாருங்க ஈக்குவலாக சரிங்களா? இப்போ ஈக்குவல் இல்லைன்னா பேக் பெயின் இருக்கும். இப்போ நம்ம அதை ரிலீஸ் பண்ணி அந்த ரூட் பார்த்தீங்களா கொஞ்சம் எப்படி இருக்கும். அப்போ இது அன்னி விட இருக்கும். இப்போ பக்காவாக இருக்கு. அப்படி உட்காருங்க. அப்படி கால் வச்சுக்கங்க. இந்த கால் டச் பண்ணுங்க. இது மட்டும் டச் பண்ண முடியாது. இது மட்டும் வீட்டில் பண்ணுறீங்களா இல்லையா? இல்லை பண்ணதில்லை சார். இப்போ இது ரிலீஸ் பண்ண இல்லையா? பேக்கில் ரிலீஸ் பண்ணுவோங்க. இது பண்ணுவோங்க. டச் பண்ணுங்க. பேக் பெயின் இருக்கிறவங்க டச் பண்ண முடியாது. பேக் பெயின் ஒரு ஃபுல்லாக டச் பண்ணுங்க. அப்போ அதே மாதிரி கால் பண்ணுங்க. கவர் இப்போ என்ன ஆகும்னா இப்படி இருக்கும். அப்போ ஒரு பேக் பெயின் இருக்குன்னா டிஃப்ரெண்ட் இருக்கு. அவ்வளோதான். ரொம்ப குழந்தை அவ்வளோதான். சரிங்களா? இப்போ ரெண்டு கை மேலே தூக்குங்க. சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு? கிளியரா இருக்கு. வலது பக்கம் வருது. அந்த கை கொஞ்சம் இது பண்ணுங்க சார். அந்த கை இல்லையா? இதே மாதிரி வந்துருந்தா நல்லா பண்ணலாம். ஃப்ரீயாச்சா? இது ஃப்ரீயாச்சா? இது ஃப்ரீயாச்சா? இது ஃபுல்லாக ஃப்ரீயா? இன்னும் கை கொடுங்க. ஓகே, இப்போ பேக் பெயின் உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணீங்கன்னா இப்போ பண்ணிட்டு சார் ஒரு 4 days 4 to 5 days பெயின் வரலைன்னா அது 4 days அப்புறம் லைட்டாக பெயின் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கை வச்சுக்கி அவ்வளோதான். முடிஞ்சுதாப்பா? சரிங்களா? 4 to 5 daysக்கு அப்புறம் பெயின் இல்லைன்னா சரிங்களா? சப்போஸ் லைட்டாக பெயின் இருந்தால் அந்த ஒன்ஸ் வாங்க உங்களுக்கு தெரியும். பெயின் வந்து கண்டிப்பா தெரிஞ்சிடும். லைட்டாக தெரிஞ்ச வாங்க. அதே மாதிரி கால் வைக்கும் போதும் அன்னியவனா இருக்கும். நேராக படுத்து காலத்தை தெரியும். இருந்தால் முடிஞ்சிச்சு. அவங்க நடக்கிறது கேல்குலாம் நடக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு மாதிரி